வாங்க இன்றைக்கி லஞ்ச் பார்க்கலாம். நாங்கள் காலையில் வேலை முடிஞ்சதும் இன்னும் லஞ்ச் சாப்பிட போகிறோம். நான் என்னென்னு கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி நாங்கள் 5 பேர் இருக்கோம். நாங்கள் 5 பேர் என்னென்னு கொண்டு வந்திருக்கோன்னு பாருங்கள். நாங்கள் ஒன்று வந்து இந்த கடலைக்குழம்பு, இது கடலைக்குழம்பு. அப்புறம் இது வந்து மீன் குழம்பு, இது மீன் குழம்பு. அப்புறம் இது வந்து பச்சை பயிர் குழம்பு, இது கொள்ளு குழம்பு. அப்புறம் வந்து சாப்பாடு வந்து மட்டரி சாப்பாடு இது. அப்புறம் வந்து இது வந்து அயிலை மீன் வறுவல். இது பொரிச்சு எடுத்துகிட்டு வந்தோம். அயிலை மீன் பொரிச்சு வறுவல். இதுதான் நாங்கள் வந்து லஞ்சுக்கு சாப்பிட்றோம். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.